நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில தினங்களாகவே ரொம்பவே யாரும் எதிர்பாராத வகையில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய சுரங்க பாதைகள் எல்லாமே மூடப்பட்டுச்சு கனமழை காரணமாக. இந்நிலையில் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது அந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இந்த பகுதியை சார்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது தொடர்பான அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.